ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சால்ட்ரிங் வைக்கிற ஸ்டாண்டு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கட்டு கம்பி எடுத்துக்கிட்டு ஒரு பிவிசி பைப் எடுத்து அதில் இந்த மாதிரி ரோலாக சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து 3 பீஸு கம்பி உள்ளே வச்சு அந்த 3 பீஸில் பாருங்கள், 3 பீஸில் 3 கம்பி வச்சுருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று, அதில் ஒரு பீஸ் இங்கிட்டு, ஒரு பீஸு ஃப்ரண்டில், ஒரு பீஸ் வந்து சைடில் வச்சுருங்க. இதில் வந்து சால்ட்ரிங் மிஷின் வைக்கிறது. இது வந்து என்னென்னா, இதே மாதிரி ஒரு சின்ன பிவிசி பைப்போ ஏன்னா வேறு ஏதாச்சும் ரோலாக உள்ள சுற்றி ஸ்ப்ரிங்கு மாதிரி சுற்றிட்டு 2 கம்பி வச்சு கிளிப்பு, துணி காய போடுற கிளிப் எடுத்து ப்ளூ கன் கொஞ்சோண்டு கொண்டு ஒட்டி கொண்டுங்க. இது கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட்டுருங்க. இது மட்டும் இது வரலாம் போதும். ஒரு ப்ளேவுட்டு, சின்ன ப்ளேவுட்டு எடுத்து இது கொஞ்சம் வெட்டி வச்சுக்கோங்க. அதில் அப்படியே க்ளூவை போட்டு ஒட்டிடுங்க. இது வந்து கிளிப்பு. இந்த மாதிரி போர்டு வச்சு இதில் வந்து சால்ட்ரிங் வைக்கிறேன். இந்த ஒரு ஆணி வச்சுக்கோங்க. இது வந்து எதுக்குன்னா, இந்த இது லெட்டை வந்து இதில் அப்படி கோர்த்து போட்டுக்கோங்க. இப்படி கோர்த்து போட்டுக்கிட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்கே ஒரு வாட்டர் கேன் மூடி இல்லை கொஞ்சம் பெருசாக மருந்து டப்பா மூடி வச்சு கூட ஒட்டிக்கோங்க. நான் வெறும் ஃப்ரெண்டாக இது சும்மாட்டே வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டு சால்ட்ரிங் மிஷினை வச்சு இந்த க்ரீமை தொட்டுக்கிட்டு லெட்டை தொட்டுக்கிட்டு சால்ட்ரிங் வைக்கணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சேனலை லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்கள் மணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு டெஸ்ட்ரு, பேட்ரி டெஸ்ட்ரு. ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து தப்பாக வச்சா ரெட் கலரில் எரியும், ப்ளஸ்ஸு மைனஸ் கரெக்டாக வச்சா க்ரீன் கலரில் எரியும். இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ். ஒரு பேட்ரி எடுத்துக்கோங்க. பாசிட்டிவ், நெகட்டிவ். இது வந்து எப்படி கனெக்ஷன் பண்ணியிருக்குன்னா, இந்த ரெட் லைட்டில் உள்ள பாசிட்டிவ் எடுத்து க்ரீன் லைட்டில் உள்ள நெகட்டிவ் எடுத்து கனெக்ட் பண்ணியிருக்கு. க்ரீன் லைட்டில் உள்ள பாசிட்டிவ் எடுத்து ரெட் லைட்டில் உள்ள நெகட்டிவோட கனெக்ஷன் பண்ணியிருக்கு. வாங்க இப்போ வந்து செக் பண்ணுவோம். ஒரு HW பேட்ரி, அதில் உள்ளது வந்து இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ். இப்போ நெகட்டிவில் போய் ரெட் ஒயரை கொடுக்குறேன், பாசிட்டிவில் போய் பிளாக் ஒயரை கொடுக்குறேன். வந்து ரெட் லைட் எரியுது. இப்போ வந்து பாசிட்டிவில் உள்ளதை வந்து ரெட் கலரில் கொடுக்குறேன். நெகட்டிவில் உள்ளதை வந்து பிளாக் கலரில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து உள்ள க்ரீன் லைட்டில் வந்து 1/2K சேர்த்துக்கோங்க, ரெஜிஸ்ட்ரு போட்டுக்கோங்க. வந்து ப்ளஸ்ஸு கரெக்டாக வைக்கிறேன். பாருங்க, க்ரீன் லைட்டு எரியுது. வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து தப்பாக வைக்கிறேன். பாருங்கள், வந்து ரெட் லைட் எரியுது. இதுதான் டெஸ்ட்ரு, பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் சூப்பர்னு அனுப்புங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் மணி